யூக்கலிப்டஸ் ஆயில் நம்ம கோல்டு காஃபுக்கெல்லாம் எவ்வளோ நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கேண்டில் லைட்டை வந்து வாங்கிட்டு அதில் 2 to 3 ட்ராப்ஸ் ஆஃப் வாட்டர் ஊற்றிட்டு அதில் வந்து நீங்கள் யூக்கலிப்டஸ் ஆயிலை வந்து இந்த மாதிரி ஒரு 3 to 4 ட்ராப்ஸ் ஊற்றிட்டு அப்புறம் இந்த மாதிரி ஒரு டீ லைட் கேனில் நீங்கள் படுக்கும்போது நைட்டில் இந்த மாதிரி லைட் பண்ணிவிட்டு இந்த கேண்டில் லைட் ஹோல்டர் நடுவில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஸ்லோவாக அந்த கேண்டில் லைட்லேருந்து அப்படியே அது ஹீட் ஆகி அந்த யூக்கலிப்டஸ் ஆயில் அந்த ரூம் ஃபுல்லாக பரவும். அது மட்டும் இல்லாத நீங்கள் தூங்கும் போது உங்களுக்கு நேச்சுரலாகவே காஃபு கோல்டு எல்லாமே சரியாயிடும். இதை நீங்கள் வந்து ஒரு 3 to 5 days ட்ரை பண்ணி பாருங்கள். ரியலி எஃபெக்டிவ்.